ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டியூஸ்டேவோட மினி விலாக் தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங் ரொட்டீன் அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வேலைலாம் முடிச்சுட்டு நான் அடுத்தது சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி லன்ச் மெனு பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல், வெண்டைக்காய், தேங்காய் அரைச்சி விட்ட புளிக்குழம்பு, களி செஞ்சுருக்கேன் அண்ட் சுட சுட சாதம். இதுதான் என்னையோட லன்ச் மெனு. லன்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருந்தது, அது அப்படியே கவர்லேயே வச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த பேக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் மறந்துடுறேன். ஸோ அதனால் இந்த மாதிரி நம்மளுக்கு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சோம்னா இமீடியட்டாக காலி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். எனக்கு குக்கீஸ் பிஸ்கெட்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் ஏதாச்சும் ஒரு குக்கீஸ் இல்லை ஒரு பிஸ்கெட் வீட்டில் இருக்கும். ஸோ அதையும் நீட்டாக கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிவிட்டு சோஃபா கிட்டேயே நம்ம டிவி பார்க்குறப்போ இல்லை ஏதாச்சும் வேலை பார்க்குறப்போ நம்ம கண்ணு முன்னாடியே இருந்தால் நம்ம காலி பண்ணிவிடுவோன்னு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கு அடுத்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் செக்ஷன் நான் க்ளீன் பண்ண முடியல. ஸோ அதனால் ஒன்றா க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃப்ரீசருக்குள்ளே இருக்கிற ப்ரொவிஷன் அது எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சுட்டேன். பாய்.